வெல்கம் டு அவர் சேனல் அல்டிமேட் ரெசிபி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ட்ரெடிஷ்னல் மட்டன் தக்கடி. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். இடியாப்பம் மாவு 1 கிலோ. இப்போ இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். இதில் 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 பிரிஞ்சி இலை, ஒரு 3 பட்டை, 4 ஏலக்காய், 3 கிராம்பு, இதெல்லாம் சேர்த்து நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன மசாலாவோட நீங்கள் இந்த ஒரு தேங்காய் நான் துருவி வச்சுருக்கேன். இதுலேருந்து பாதியும் பச்சை மிளகா, 4 பச்சை மிளகாயும் இந்த மசாலாவில் போட்டு நம்ம சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போது 3 வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம் நான் கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் 1 கிலோ மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இது போட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த மசாலா, அந்த தேங்காய் எல்லாம் பேஸ்ட் பண்ணி இது நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு நீங்கள் ஆயில் ஊற்றிக்கிட்டு இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நம்ம தாளிக்கிறதுக்காக இதில் போட்டுடலாம். இப்போ மீதி வெங்காயம் நம்ம இடியாப்பம் மாவில் மிக்ஸ் பண்ணணும், அதுக்காக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ரொம்ப முருகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணலாம். இதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா நீங்கள் இது ஒரு முறை கிளறி விட்டுக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வர போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டுருக்கணும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம இதை தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு கொஞ்சம் நல்லா நீங்கள் கிளறி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் இந்த தக்காளியை நல்லா மூடி வச்சுருங்க. தக்காளி வதங்குற வரைக்கும் இதை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். இப்போ நம்ம இந்த மசாலாவில் பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் இதுக்கு நம்ம தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டால் போதும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை அந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க மட்டனையும் அதுக்கு தேவையான தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இப்போ தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் குழம்பு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கொழுக்கட்டை போட்ட உடனே அது தண்ணி சுண்டிடும், குழம்பு ரொம்ப திக்காயிடும். அதனால் நீங்கள் சேர்க்கும் போதே கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை ஒரு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வர வரைக்கும் இதை நம்ம மூடி வச்சுட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த இடியாப்பம் மாவில் நம்ம அந்த பாதி தேங்காய் நம்ம மசாலாவில் போட்டு அரைச்சோம். மீதி தேங்காவை நம்ம இந்த இடியாப்பம் மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
பாருங்கள், நல்லா கையாலேயே நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு பாருங்கள், அதில் நம்ம பாதி வெங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாதி வெங்காயம் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணி, நல்லா சுட சுட தண்ணியில் நம்ம இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணி நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கணும். கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கணும். கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நல்லா கிளறிக்கணும். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நீங்கள் கிண்டி இந்த பதத்துக்கு நம்ம நல்லா மாவை பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு இந்த பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம மாவு வந்து நல்லா கையில் நல்லா நீங்கள் கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி இது நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி நீங்கள் எல்லா மாவையும் இந்த மாதிரி பிடிச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் கையில் பிடிச்சி இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு நல்லா இப்போ கொதிச்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கொழுக்கட்டையை நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஒரே சைடில் போடாமல் எல்லா பக்கமும் சுற்றி போடுங்க, அப்போ தான் இது நல்லா வேகும். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டையை போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம இதை மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த கொழுக்கட்டையை போடுங்க. 10 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா மேலே வந்திருக்கு. இப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது மட்டன் தக்கடி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம கொத்தமல்லி தூவி இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மட்டன் தக்கடி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.